ஹலோ எவ்ரிஒன், வெல்கம் டு ஜர்னலிஸ்ட் மனோ யூடியூப் சேனல். நான் மனசா. நம்ம வீட்டு மொட்டை மாடியில் தினமும் பறவைகள் வந்து உட்காரும். அதைத்தான் நம்ம பார்க்குறோம். இது கொண்டை குருவி வகையை சேர்ந்த குருவி இனம் அப்படின்னு நினைக்கிறேன். தினமும் பல பறவைகள் வந்து உட்கார்ந்து இருக்கும். பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இது இங்கிலீஷில் ரெட் வெண்டட் புல்புல் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். செங்குத சின்னான் அப்படின்னும் இதை சொல்கிறாங்க. அதாவது செங்குத கொண்டை குருவி அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பறவையை. இது குருவி இனத்தை சேர்ந்தது. இந்த மாதிரி குருவி இனங்கள் வீடுகளுக்கு அருகே வந்துட்டு போகக்கூடியது. இந்த கொண்டை குருவிகள் பொதுவாக 2 வகையில் இருக்குது. ஒன்று கருங்கொண்டை, கருப்பு கொண்டை மாதிரி நீண்டு கொம்பு போல் முன்னால் வளைஞ்சிருக்கும். இதுக்கு செம்மீசை கொண்டை குருவி அப்படின்னும் சொல்லப்படுது. பொதுவாக இது மலைப்பகுதிகளில் காணப்படுது. நம்ம தமிழ்நாட்டில் ஊட்டி போன்ற மலைப்பகுதிகளில் இது அதிகமாக காணப்படுது. மற்றொரு வகை தான் இந்த செங்குந்த கொண்டை குருவி அப்படின்னு சொல்லப்படுது. சின்னான் அப்படின்னும் சொல்கிறாங்க. இதுக்கு கொண்டை கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதை சமவெளிகள்லையும் நம்ம வீடுகளுக்கு அருகேயும் இதை காணலாம். இந்த குருவிகள் உற்சாகமான குரலில் கூவக்கூடியது. பார்ப்பதற்கும் அழகாக இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஜேர்னலிஸ்ட் மனோ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.